பாரத தேசத்தின் உயிர் சொல் ஆனவன், இன்றைக்கும் அரசியலில் ஆதாரமானவன், கண்மூடும் வேளையிலும் காந்தி மந்திரமாய் உச்சரித்தவன், காந்தி தேசத்தில் கடவுளானவன் ராமன். காருள்ள மட்டும் கடல் நீருள்ள மட்டும் ராமன் என்கிற நாயகன் இந்த நிலத்தில் நீடித்து இருப்பதற்கு எது காரணம்? மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ, ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியா அழகுடையான் என்கிற அழகா, எடுத்தது கண்டனர் இட்டது கேட்டார் என்கிற திறமா, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்கிற காதல் உணர்வா, பகையை முடித்த போர் திறனா, எது காரணம்? அப்பாவிற்கு 60,000 மனைவிகள் இருந்தாலும் அந்த புறம் எந்த புறம் என்றே தெரியாமல் வாழ்ந்ததுதான் ராமனின் தனிப்பெரும் சிறப்பு. அவன் தந்தை சொல் கேட்ட நல்ல தனையன், தம்பிகளை வழி நடத்திய நல்ல தமையன், ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் என பாடறிந்து ஒழுகியதால் அவன் பண்பாட்டு நாயகன். ராமன் ஏன் வணக்கத்திற்குரியவன்? எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மட்டுமல்ல, எப்படி ஆள வேண்டும் என்பதற்கும் இந்த தேசத்தில் ராமன் தான் உதாரணம். ராமனுக்கு புகழ் அவன் அரியணை அறியதால் அல்ல, அவன் அரியணையை துறந்ததனால். பெரும்பான்மை சிறுபான்மை என்கிற சிக்கல் இந்த தேசத்தில் என்றைக்கோ வரும் என அன்றைக்கே ஒரு தீர்வை தந்திருக்கிறான் ராமன். விபீஷணன் அடைக்கலத்தை யாரும் ஏற்றதாக தெரியவில்லை, அன்றைக்கு பெரும்பான்மை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடைந்தவர்க்கு அருளானாயின் அறம் என்ன, ஆண்மை என்ன என கேட்டு ஒரு பெருந்திரல் கூட்டத்தை ஜனநாயகப்படுத்தி இந்த தேசம் அறத்தின் வழிதான் செல்ல வேண்டும் என்பதனால் அவன் அறத்தின் நாயகன். தன்னால் வீழ்த்தப்பட்ட வாளியினுடைய மகனுக்கு அவன் உயிர் துணையாகிறான். போர்க்களத்திலே நிராயுதபாணியாக இருக்கிற ராவணனிடம் இன்று போய் நாளை வா என சொல்லி இருக்கிறான் என்றால், ராமன் பகைவனை வீழ்த்துவதை விட பகையை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணி இருக்கிறான் என்றால், அவன் அகிம்சையின் நாயகன். அரியணையை துறந்து அல்லும் பகலும் அகிம்சையை போதித்து இந்த தேசத்திற்கு விடுதலையை வாங்கி தந்த காந்தியின் தலைவன் ராமன் என்றால், அந்த ராமனால் நமக்கு அநீதி நிகழாது, அந்த ராமனால் இங்கு உயிர் பலிகள் நேராது, அந்த ராமனால் பெரும்பான்மை சிறுபான்மை என்கிற சிக்கல் வராது, அந்த ராமனால் சகோதரத்துவம் பாதிப்பு அடையாது, அந்த ராமன் ஆதிக்கத்தின் முகமல்ல, அவன் அன்பு வடிவானவன், அந்த ராமன் இந்த தேசத்தின் நாயகன். அன்னவர்க்கே சரண் நாங்கள். நன்றி, வணக்கம்.